வணக்கம் மக்களே, டீ கப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எப்படி ஒரு அலைன்மெண்ட்டே இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி க்ளீன் பண்ணலான்ட்டு க்ளீனிங் ஒர்க்கில் இறங்கியாச்சு. தரமாக பார்த்தீங்கன்னா மேலே இருக்க ஃபஸ்ட்டு ஃப்ரீசரில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் இருக்கிறத முதல்ல எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரீசரை முடிச்சிடலான்னா அதுக்கப்புறமா அங்கங்கே அப்படி இப்படி கச்சாமுச்சா இருந்ததெல்லாம் அழகாக ஒரு பாக்ஸ் எடுத்து அதில் எல்லாமே அலைன் பண்ணி அழகாக வந்து அடிக்காச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா கீழ் ஃப்ரிட்ஜு ரொம்ப மாவுலாம் போட்டு ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஸோ அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அழகாக நீட் பண்ணி காய்கறி இதெல்லாமே வந்து தனித்தனியாக வச்சு பால், வாட்டர் பாட்டிலு, அதுக்கப்புறமா ஜூஸ் பாக்ஸ் இதெல்லாமே அழகாக வச்சுட்டு க்ளீன் பண்ணி ஒரு வழியாக முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் உள்ள பார்க்க. தேங்க்யூ, பாய்.